ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன அன்பாக்ஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பாப்பாக்காண்டி நாங்கள் ஒரு டென்ட் ஹவுஸ் வந்து ஆர்டர் போட்டிருந்தோம். அந்த டென்ட் ஹவுஸை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்ததுமே எனக்கு ஒரே ஷாக்கிங்காக இருந்துச்சு. ரொம்பவே அதோடய குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருந்துச்சு காய்ஸ். அதோட ஒரு பெரிய ஸ்டிக், ஒரு ஷார்ட் ஸ்டிக், அப்புறம் அந்த ஜாயின் பண்ணுற பீஸ், அப்புறம் அந்த டென்ட்டோட கவர், இது நாலுமே வந்துருந்துச்சு காய்ஸ். அந்த டென்ட் அப்படியே அட்டாச் பண்ணி பார்த்தோம்னா இப்படி தான் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு, நல்லா பெருசாகவே இருந்துச்சு. நான் ரொம்ப சின்னதாக இருக்குமோன்னு நினச்சேன், ரொம்ப பெருசாகவே இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே எங்கள் பாப்பாவுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. உள்ளமே ஸ்பேஸ் ரொம்ப பெருசாக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. அதோட பெயிண்டிங் குவாலிட்டியுமே சூப்பராக இருந்துச்சு. பார்த்தா உங்களுக்கே தெரியும். அதோட லிங்க் வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ், நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். பாய் காய்ஸ்.